ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கேரட் அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். சுகர், முந்திரி, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய், நெய் தேவையான அளவு, பால் தேவையான அளவு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா முந்திரி திராட்சைலாம் நெய்யில் வறுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாகட்டும். இப்போ முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை வந்து பலூன் மாதிரி வரணும். ஓகேவா? ஓகே, இது ரெண்டையும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம் தனியா. இப்போ இதே பேனில் வந்து நம்ம கேரட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 5 கேரட் துருவி வச்சுருக்கேன். அந்த கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் நெய்யிலே நல்லா வதங்கணும். இப்போ பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணலாம். ஒரு பாதி இப்போ ஆட் பண்ணிவிட்டு மிச்ச பாதியை வந்து அப்புறம் தான் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த கேரட்டோட பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம பால்லேயே நல்லா ரொம்ப நேரம் வந்து வதக்கணும். கேரட்டோட பச்சை வாசனை ஃபுல்லாக போனால் தான் கேரட் அல்வா சூப்பராக இருக்கும். இது நம்ம இஷ்டம் தான். என்ன பால் வேணால் ஊற்றலாம், காய்ச்சி கூட ஊற்றலாம், இல்லைன்னா நம்ம பச்சை பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பால் கொஞ்சம் வத்திருச்சு. இன்னும் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து இந்த காய் நல்லா வேகும். அதனால் நான் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் இந்த கிளாஸில். ஃபுல்லாக நமக்கு கேரட்டோட பச்சை வாசனை போகணும். அதனால தான் நம்ம வந்து தண்ணிலாம் ஆட் பண்ணி கொதிக்க வைக்கிறோம். பால் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிச்சம் இருக்க பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்து வச்சுருந்தேன். அதில் பாதி ஊற்றிட்டேன். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் ஊற்றிட போகிறேன். இது நீங்கள் வேக வைக்கும் போது சைடில் வந்து ஆடை மாதிரி கட்டும். அதெல்லாம் எடுத்து நீங்கள் உள்ளேயே விடுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும்.
ஆல்ரெடி பச்சை வாசனை கொஞ்சம் போயிடுச்சு. இப்போ இந்த பாலும் சுண்டும் போது ஃபுல்லாக போயிடும். இப்போ நம்ம செகண்டாக ஊற்றின பாலும் சுண்டிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து நமக்கு தேவையான சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் நான் தட்டி வச்சிருந்த ஏலக்காவை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஆஃப் பண்ணிவிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய்.